Hi friends, welcome back to my channel. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா fan coil unit அத பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம 2 வீடியோஸ் போட்டுருக்கோம். அத பார்க்காதவங்க ஐ பட்டன்ல கொடுக்கிறேன். செக் பண்ணிக்கோங்க. வாங்க फ्रेंड्स வீடியோக்குள்ள போலாம். ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் இருக்கும், ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வெப்சியோட ஃப்ரண்ட் வியூ. ஓகேங்களா, இந்த கிரில்லுக்குள்ளே தான் வந்து கூலிங் காயில் எல்லாம் இருக்கும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இதோட மேக் வந்து பார்த்தீங்கன்னா கேரியர் தான். பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஜூமிங்கில் உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இதுக்குள்ளே இதுதான் வந்து கூலிங் காயில். அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்வெட்டிங்காக இருக்குது. பார்த்தீங்களா, உங்களுக்கு கரெக்டாக தெரியுமான்னு தெரில. கிரில்லுக்குள்ளே எவ்வளோ தான் என்னால் ஜூம் பண்ண முடிஞ்சது. ஓகேங்களா, இதுதான் வந்து கூலிங் காயில். இது பார்த்தீங்கன்னா எஃப்சியோட லெஃப்ட் சைடில் இருக்கிறது. உங்களுக்கு பேக்கில் பார்த்தா தெரியும், அதில் 2 பைப் கனெக்ஷன் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா சில் வாட்டர் இன்லெட்டு, சில் வாட்டர் அவுட்லெட்டு. உங்களுக்கு வந்து சப்ளை ரிட்டன் கூட சொல்லிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சியோட ரைட் சைடில் இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேரியர் எல்லாமே இருக்கும். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், எல்லா டீட்டெயில், மோட்டர் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு இதில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எஃப்சி வந்து பிஎம்எஸ் கனெக்ஷனில் தான் இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா, அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா இதோட ஃபில்டர் செக்ஷன் போயிடலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்து ஃபில்டர் செக்ஷன். நான் அது உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஃபில்டர் வந்து நெட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு உள்ள காட்டுறேன். அது வந்து கரெக்டாக தெரியுமான்னு தெரில, ஜூம் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சின்ன நெட்டாக இருக்குது பார்த்திங்களா, அதுதான் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற ஃபில்டர். ஓகேங்களா, அது வந்து நாங்கள் மந்த்லி ஒன் டைம் வந்து சர்வீஸ் பண்ணுவோம். கூலிங் காயில் வந்து 6 மந்த் ஒரு வாட்டி சர்வீஸ் பண்ணுவோம். ஓகேங்களா, இதுதான் இதோட பேக் சைடு வியூ. என்னோடய வீடியோஸுக்கெல்லாம் தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ரொம்ப தேங்க்ஸு. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறவங்க எல்லோரும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது சில் வாட்டர் லைன் பார்க்க போகிறோம். அதாவது இன்லெட் அவுட்லெட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கரில் வந்து பார்த்தா தெரியும், CHWS அப்படின்னா சில் வாட்டர் சப்ளை. இதில் வந்து சப்ளைன்னு தான் போட்டிருக்கு. சப்ளை இன்லெட் எல்லாமே சேம் தான். ஓகேங்களா, அதோட லைன் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த லைன் பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து எஃப்சிக்குள்ளே போகும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த லைன் தான் வந்து இதோட இன்லெட்டு. மேலே இருக்குது பார்த்திங்கன்னா அவுட்லெட்டு. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா, இதுதான் பார்த்திங்கன்னா சில் வாட்டர் ரிட்டர்ன். ஓகேங்களா, அதாவது அவுட்லெட்டு. ஓகேங்களா, இதுதான் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு ஆக்சுவேட்டர் இருக்கும். இந்த ஆக்சுவேட்டரில் நம்ம வந்து கூலிங் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த ஆக்சுவேட்டரில் பார்த்திங்கன்னா இது வந்து பிஎம்எஸ் கனெக்ஷனில் தான் இருக்குது. நான் அது வந்து உங்களுக்கு காட்டுறேன். இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ரெட் கலர் பட்டனை வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற ஹேண்டில் வந்து நம்ம வந்து அந்த சைடு இந்த சைடு மாற்றிக்கலாம். அதாவது க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்மளால். பார்த்திங்கன்னா அவுட்லெட் இவ்வளோ தான். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ட்ரெயின் லைன் எல்லாம் இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே ஒரு ஒயிட் கலர் பைப்பு தெரியும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த பைப்பு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் லைன் தான். இந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் வந்து ட்ரெயின் லைன். அது அப்படியே வந்து கீழே ட்ரைனேஜ் போகும். அதாவது கூலிங் காயிலில் இருக்கிற சொட்டிங் வாட்டர்லாம் உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஆகி ட்ரெயின் லைனில் போகும். அதுக்கப்புறம் நம்ம இதோட தெர்மோஸ்டாட்டு பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இதுதான் வந்து தெர்மோஸ்டாட்டு. எஃப்சி நம்பர் 1 போட்டிருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆஃபில் இருக்குது. ஸோ நம்ம வந்து இது வந்து மேனுவலி ஃபேன் மோடில் போட்டுக்கலாம், கூல் மோடில் போட்டுக்கலாம், டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம இதுலேயும் பண்ண முடியும். ஆக்சுவலாக இதோட கனெக்ஷன் வந்து பிஎம்எஸ்ல இருக்குது. ஸோ நம்ம மேனுவலாகவும் நம்மளால் பண்ண முடியும். பக்கத்தில் இருக்க சுவிட்ச் பார்த்திங்கன்னா தெரியும், அதுதான் எஃப்சியோட மெயின் சுவிட்ச். ஓகேங்களா, டெம்பரேச்சர் வந்து நம்ம டிக்ரீஸ் பண்ண முடியும், இன்க்ரீஸ் பண்ண முடியும். எல்லாமே இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இன்றைக்குள்ள வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. Thank you.